மக்களே, ஏன் தான் இந்த மழை முடிஞ்சுதோ அப்படின்னு இருக்குதுங்க. 10 நாள் அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு எஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி இருந்தோமா. இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் வெயில் அடிக்குது, மனசு ஏனோ ஏக்கமாக இருக்குது. இருந்தாலும் என் தோட்டத்துக்கு இன்றைக்கி ஒரு டாக்டர் வந்திருக்காரு, டாக்டர் மோரெக்ஸ். ஆமாம், நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன எப்போ பார்த்தாலும் இவன் கேர்ள்ஸ் பேரே சொல்கிறீங்க, மேலே உங்கள் தோட்டத்தில் கிடையாதான்னு. சரி, இவருக்கு வச்சுக்கலாமே, டாக்டர் மோரெக்ஸ். பெடலியம் மோரெக்ஸ் அப்படிங்கிறது இந்த யானை நெருஞ்சிலோட பொட்டானிக்கல் நேம். இந்த மோரெக்ஸ் ஒரு நெஃப்ராலஜிஸ்ட், அதாவது கிட்னி ஸ்பெஷலிஸ்ட். இந்த இலைகளை காய வச்சு பவுடர் பண்ணி ஒரு நாளைக்கு 1 to 2 grams டெய்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரக கற்களை வெளியேற்றதாகட்டும், இந்த எரிச்சலோட வலியோட யூரின் போகிறது, கிட்னி சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும். நம்ம பாடி ஹீட் அப்படியே குறைக்கும். நாங்கள் ரெகுலராகவே பச்சை இலைகளை கசாயம் வச்சு குடிக்கிறோம். இதில் ஒரு முள் மாதிரி இருக்கும், காலில் குத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பா பயங்கரமாக இருக்குது, நெருஞ்சி முள் குத்துனது அப்படின்பாவும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, பிரஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்களாம் இதை எடுத்துக்கவே கூடாது. வழித்தடத்தில் எங்கேயாவது இந்த மோரெக்ஸை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிடிச்சி கொண்டாந்து வீட்டு தோட்டத்தில் வச்சுருங்க. ஹாப்பி கார்டனிங்.